ஹலோ நண்பா, இன்றைக்கி ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் தான் நம்ம சந்திச்சிருக்கோம்னு சொல்ல முடியாது நண்பா. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க வண்டியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன வண்டின்னு நீங்களே கெஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. இது வந்து சிடி 110ஓட அப்டேட்டுன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். 110Xோட அப்டேட்டுன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். சக்கப்போடு போட்டுட்ருக்குன்னு சொல்ல முடியும் அந்த பைக்கு. அதுக்கு அப்கிரேடட் வெர்ஷனாக இதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். இது என்ன மாடல் நேம்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ் சிடி 125ன்னு சொல்லிட்டு இதோட நேம் வந்து கொடுத்துருக்குறாங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். அதுக்கேற்ற மாதிரி இதோட பெர்ஃபார்மன்ஸும் 125cc ஏற்றபடி இதோட சிசி எல்லாமே வந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. சிசி பவர் எல்லாமே, புல்லிங் பவரு, அதுக்கப்புறம் வந்து டார்க்கு எல்லாமே செமையாகவே கொடுத்துருக்காங்கன்னே சொல்ல முடியும். இன்னும் இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன கலர் வேணுன்றது, எவ்வளோ ப்ரைஸுக்கு அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கான வீடியோவில் போய் பார்ப்போம். வித்தவுட் டிலே வாங்க நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வண்டியோட இன்ஜினோட டிரான்ஸ்மிஷனில் இன்ஜினோட டைப்பு நம்மளுக்கு பார்த்தோம்னா 4 ஸ்ட்ரோக் ஏர் கூல் சிங்கிள் சிலிண்டர் SOHC DTSI இன்ஜின் வந்து யூஸ் பண்ணுவாங்க பஜாஜ் தரப்புலேருந்து. அதே சேம் இன்ஜின் தான் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். இது பல்சர் 125லேருந்து அப்படியே டெரைவ் பண்ண இன்ஜின் தான் இதுன்னு சொல்ல முடியும். எல்லாமே பவர், எல்லாமே டார்க் எல்லாமே சேமாக தான் இருக்குன்னு நம்மளுக்கு சொல்ல முடியும். இதில் சிசின்னு பார்த்தோம்னா 124.4 cc வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மேக்ஸிமம் டார்க்குன்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா 11 Nm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. 5500 RPMல வந்து நம்மளுக்கு ரீச் ஆகிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஏர் கூல்டு இன்ஜின் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 2 valve கொடுத்துருக்காங்க. கிக் ஸ்டார்ட், செல்ஃப் ஸ்டார்ட் ரெண்டுமே நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குன்னே சொல்ல முடியும். கார்பரேட் வேரியன்ட் தான். இது வந்து ஃபியூல் இன்ஜெக்ஷன் கொடுக்கல. இந்த சிசிக்கு ஃபியூல் இன்ஜெக்ஷன் அவ்வளோ வந்து யாரும் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்கன்னே சொல்ல முடியும். அதை வச்சாங்கன்னா இன்னும் விலை கொஞ்சம் அதிகமாகிடும், அதனால் வைக்கிறது இல்லை. அதே போல் இது இக்னிஷன் நம்மளுக்கு பார்த்தோம்னா டிசி இக்னிஷன் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. போர் சைஸ்ன்னு பார்த்தோம்னா 52 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரோக் சைஸ் வந்து 58.6 mm வந்து வருது. கம்ப்ரஸர் ரேஷியோ நம்மளுக்கு பார்த்தோம்னா 9.8:1ன்ற விதத்தில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து BS6 நார்ம்ஸில் வருது. அதனால் நம்மளுக்கு வந்து வண்டியில் நாய்ஸ் அண்டு ஏர் பொல்யூஷன் இல்லாமல் வண்டியை வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். இதில் ஃபீச்சர்ஸ் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா இது நம்மளுக்கு ஆலஜன் ஃப்ரண்ட்டில் ஆலஜன் செட்டப்பில் சூப்பராகவே கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு 110Xல எப்படி இருந்ததோ மாடல் வைஸ் அதே தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதை விட்டோம்னா நம்மளுக்கு எங்கெங்கே சேஞ்சஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பிட்வீன் த வீடியோலேயே நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் USB சார்ஜிங் போர்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் ஸ்பீடாமீட்டர் வந்து அனலாக்ல கொடுத்துருக்காங்க. டாக்காமீட்டர் அனலாக், ட்ரிப்பாமீட்டர் அனலாக், ஓடாமீட்டர் அனலாக்ல கொடுத்துருக்காங்க. அடிஷ்னல் ஃபீச்சர் ஆஃப் வேரியண்ட்டு நம்மளுக்கு பார்த்தோம்னா ஷிஃப்டிங் ஆல் டவுன் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு, மற்ற எல்லாமே நம்மளுக்கு வந்து பேக்கு கிடையாது, எல்லாமே ஃப்ரண்ட் கியர் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் இதில் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா டோட்டல் சீட்டோட லென்த்து நம்மளுக்கு பார்த்தோம்னா 700 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு லார்ஜரான ஒரு லென்த்தான ஒரு சீட்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். சும்மா சூப்பராகவே இருக்கும். அதே போல் சிங்கிள் சீட் தான், ஒரே பீஸ் சீட்டாகவே வந்து கொடுத்துருக்காங்க. பேசஞ்சர் ஃபுட்ரஸும் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் நல்லா சூப்பராக இருக்குது, ப்ராடாக இருக்குது. 2 சைடுமே வருது. ஏன்னா லக்கேஜ் கேரியராகவும் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பேசஞ்சர் உட்காந்தாங்கன்னா அது நல்லா கம்ஃபர்ட்டாக உட்காந்து போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே கொடுத்துருக்குறாங்க. அண்ட் சேஃப்டி வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா காம்பி பிரேக்கிங் சிஸ்டம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணாலும் ஃப்ரண்ட்டும் சேர்த்து அப்ளை ஆகிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்குறது இன்னுமே ஆடட் அட்வான்டேஜாகவே இருக்குது, செம்மையாகவே இருக்குன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். அதே போல் இதில் வந்து நம்மளுக்கு மைலேஜ் நம்மளுக்கு பார்த்தோம்னா சிட்டி மைலேஜ்னு பார்த்தோம்னா 60 km/L வந்து நம்மளுக்கு கிளைம் பண்ணுறாங்க. ஹைவே மைலேஜ்னு பார்த்தோம்னா 62 km/L நம்மளுக்கு கிளைம் பண்ணுறாங்க ஆன் பேப்பரு. இது நம்ம இன்னும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணல. டெஸ்ட் ட்ரைவ் கிடச்சா கண்டிப்பாக நான் டெஸ்ட் ட்ரைவும் பண்ணல. ஆக்ஸலரேஷன் பார்த்தோம்னா 0 to 80 வந்து நம்மளுக்கு 14.19 செகண்ட்ஸில் வந்து ரீச் ஆகிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக 125cc ஏற்றபடி இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்குன்னு நம்மளுக்கு சொல்ல முடியும். மெயினாக வந்து இவ்வளோ ஸ்பீடு போகும்போது பிரேக்கிங் வைஸ் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா 80 to 0 அந்த ஸ்பீடில் நம்மளுக்கு வர்றதுக்கு வந்து 35.25 mm வந்து நம்மளுக்கு எடுத்துது. அந்த ரேஷியோவில் நம்மளுக்கு எடுத்துக்குது. அப்போனா கொஞ்சம் பரவாயில்லன்னே சொல்ல முடியும். பிரேக் வந்து நல்லா கொடுத்துருக்குறாங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். சேசஸ் அண்ட் சஸ்பென்ஷன் வைஸ் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து வண்டியோட பாடி டைப்புன்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா கம்யூட்டர் பாடி டைப்பில் வருது. கம்யூட்டர் ப்ளஸ் கமர்ஷியல்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து டெலிவரி பாய்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் இந்த வண்டியை பொறுத்த வரையும். நல்லா லென்த்தான சீட்டு, 2 சைடுமே கேரியர் மாதிரி நம்மளுக்கு
ஏதாவது பெட்டி ஏதாவது வைக்கணும்னா அதில் அழகாக ஹோல்ட் பண்ணி நிற்கிறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வண்டியோட டைமென்ஷன் பார்த்தோம்னா ஹைட்டுன்னு பார்த்தோம்னா 810 mm அந்த ஹைட் கொடுத்துருக்காங்க. வண்டியோட வீல் பேஸ்ன்னு பார்த்தோம்னா 1285 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஆலஜன் செட்டப்ஸாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. டெயில் செக்ஷன் வந்து பல்பில் வருது, சிக்னல் லேம்பர் நம்மளுக்கு பல்பில் தான் கொடுத்துருக்காங்க. டே டைம் ரன்னிங் லைட் மட்டும் நம்மளுக்கு எல்இடியில் வர மாதிரி ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் டயர் அண்ட் பிரேக்கிங் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா ஃப்ரண்ட் செக்ஷனோட பிரேக்கிங் டைமென்ஷன் பார்த்தோம்னா 240 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ரியர் செக்ஷனோட பிரேக்கிங் டைமென்ஷன் பார்த்தோம்னா 130 mm வந்து வருது. அதே போல் இதில் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா இதில் டாப் ஸ்பீடு பார்த்தோம்னா இதோட சிசி என்னமோ 125 cc. இதோட ஸ்பீடுன்னு பார்த்தோம்னா 97 km போகிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் டாப் ஸ்பீடு மோட்டாரில் வந்து இதில் பீக் பவர் நம்மளுக்கு பார்த்தோம்னா 10.9 PHP வந்து நம்மளுக்கு போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 6000 RPMல வந்து ரீச் ஆகுது. வேறு லெவலில் அதுவும் கொடுத்துருக்காங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 6 கியர் பாக்ஸில் நம்மளுக்கு வந்துடுது. சஸ்பென்ஷன் ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. 125 mm வந்து ட்ராவல் இருக்கக்கூடிய சஸ்பென்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரியர் சைடு வந்து நம்மளுக்கு வந்து நைட்ராக் சஸ்பென்ஷன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. 100 mm வந்து நம்மளுக்கு போகிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. SOS வித் நைட்ராக் சஸ்பென்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் வந்து நம்மளுக்கு டிஸ்க் பிரேக்ஸ் அவைலபிளாக இருக்குது. பேக் சைடில் நம்மளுக்கு ட்ரம் பிரேக்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. அதே போல் இதில் டயரோட சைஸு நம்மளுக்கு பார்த்தோம்னா ஃப்ரண்ட் செக்ஷன் வந்து 80/100 17 inches வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் செக்ஷன் வந்து நம்மளுக்கு பார்த்தோம்னா 100/90 17 inches வந்து வருது. அதே போல் வீலோட சைஸு நம்மளுக்கு பார்த்தோம்னா அது அதுவும் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. அலாய் வீல்ஸ் மெயினாக யூஸ் பண்ணியிருக்காங்க. சைஸுன்னு பார்த்தோம்னா 431.8 mm வந்து சேம் ஃப்ரண்ட்டு பிரேக் ரெண்டுமே அதே சைஸில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரேம் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா ஃப்ரேம் வந்து ஸ்கொயர் ஜூப் வித் சிம் டம்பர் கேரியர் சஸ்பென்ஷன் அந்த ஃப்ரேம் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்லா ஒரு ஸ்டேபிளான ஒரு ஃப்ரேம்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். ரெண்டுமே நம்மளுக்கு டியூப்லெஸ் டயர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்க்கறதுக்கு செம்ம லுக்காக இருக்குன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். எக்ஸ் வேரியண்ட்டில் இது வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதோட ஆன் ரோட் ப்ரைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா 90,000 1 லட்ச ரூபா வரையும் அந்த ரேஞ்சில் வர்றதுக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்குதுன்னு நம்மளுக்கு சொல்ல முடியும். டிஸ்க் வேரியண்ட்டு இதோட ட்ரம் வேரியண்ட்டாக கொஞ்சம் இதை விட கம்மியாக இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஷோரூம் போனீங்கன்னா இந்த வண்டியை வந்து இங்கே எடுக்க எனக்கு பர்மிஷன் கொடுத்தது சக்தி மோட்டார்ஸ் கண்டிப்பாக நீங்கள் பெரம்பூர் பக்கத்தில் அந்த மூலக்கடைக்கு முன்னாடியே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் வண்டியை வந்து உட்காந்து ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கலாம். இன்னும் டெஸ்ட் ட்ரைவ் தேவைன்னா உங்களுக்கு இப்போ பஷாகத்தில் இருக்குது. அங்கே நீங்கள் போனீங்கன்னா டெஸ்ட் ட்ரைவும் கண்டிப்பாக கிடைக்கும். இதே சக்தி பஜாஜ் தான். கண்டிப்பாக நீங்கள் அங்கே போய் விசிட் பண்ணி வாங்கலான்னே சொல்ல முடியும். இதில் கலர் வேரியண்ட்டுன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து எத்தனை கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது. மொத்தம் 3 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பிளாக் வித் பிரெட் டீட்டெயிலோடு இது வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல கலரு. அதுக்கப்புறம் க்ரீன் வித் பிளாக்கு சேர்ந்த மாதிரி அது ஒரு கலரு. நெக்ஸ்ட் வந்து ப்ளூ பிளாக் ஒயிட் அந்த மாதிரி கிரே அது கலந்த மாதிரி ஒரு கலர். மொத்தம் 3 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தோம்னா 110க்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தோம்னா நம்ம ஹேண்டில் பார் பிடிக்கிற இடத்துல நம்மளுக்கு வந்து அது குஷன் மாதிரி நல்லா ஸ்டிஃபராக கொடுத்துருக்காங்க. இந்த பல்சர்லலாம் யூனிக்காகவே வரும். அந்த ஸ்டியரிங் முடிகிற த்ராட்டில் பண்ணுற இடமோ இல்லாட்டி இந்த கிளச்சு பிடிக்கிற அந்த ஸ்டியரிங் எண்டோ சேஃப்டிக்காக அது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னே சொல்ல முடியும். மற்றபடி சேஞ்சஸ்மே இல்லை, இன்ஜினை மட்டும் தான் சேஞ்சாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டிஸ்க் வேரியண்ட் அவைலபிளாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ காய்.